Hello friends, welcome back to Civil Tamil. In this video, we will talk about AutoCAD. We will plan for AutoCAD. We will talk about any tools. That's why we will talk about all shortcuts. We will plan for AutoCAD. We will draw a 15 shortcut key. We will draw a time. That's why we will draw a 15 shortcut key. So, repeat it, plan practice pannum bodhu indha shortcut key la use panni palagittinga appadina ungalku romba useful ah irukum. Video ku la poradhukku munadi channel subscribe pannavinga subscribe pannikonga, kudave bell button click pannikonga. First pathinga appadina nammalku endha oru drawing nammalku draw pananum appadinalume romba mukkiyamaanadhu line tool da. So adhukku shortcut pathinga appadina L. So ipo AutoCAD la kaatirren parunga. Ipo L kuduthinga appadinale ungalku line tool vandrum. So L enter. Okay, va? So L enter kuduthitinga appadina ungalku automatically line command enable aayidum. So neenga ungalku enna process o adha neenga draw panninga podum. Next pathinga appadina trim command. So idhula trim ngiradhu pathinga appadina namba oru plan podrom appadina trim offset fillet indha moonu command romba mukkiyam. So idhu vandu neenga vandu repeated ah use pannit irukka maadhiri irukum. Okay, va? Adhanal namba over time click pan andha option poi click pandradhukku badhila shortcut kuduthom appadina romba easy ah irukum. So trim க்கு பாத்தீங்க அப்படினா TR. So TR கொடுத்துட்டு enter கொடுத்தீங்கனா போதும் உங்களுக்கு trim command enable ஆகும். But double enter கொடுத்தோம் அப்படினா தான் நமக்கு அந்த option வந்து work ஆகும். Okay, so trim க்கு பார்த்தோம் அப்படினா TR double enter கொடுத்தீங்க அப்படினா உங்களுக்கு trim ஆகும். ஓகேங்களா? Next பாத்தீங்க அப்படினா offset. Offset பாத்தீங்க அப்படினா shortcut key O. ஓகேங்களா? So O கொடுத்துட்டு enter கொடுத்தீங்கனா போதும் உங்களுக்கு specify offset distance என்னவோ அது உங்களுக்கு enable ஆயிடும். Offset command நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது third option. Fourth பாத்தீங்க அப்படினா fillet. So fillet க்கு பாத்தீங்க அப்படினா shortcut F. So F னு கொடுத்துட்டு enter கொடுத்தீங்கனா உங்களுக்கு fillet command enable ஆயிடும். F enter. ஓகேங்களா? So உங்களுக்கு fillet command enable ஆயிடும். இதல பாத்தீங்கனா நான் உங்களுக்கு வந்து கரெக்ட்டா step by step கொடுத்திருக்கேன். அதாவது first draw tool, modify tool, அதுக்கப்புறம் நம்ம layer properties, next பாத்தீங்க அப்படின்னா நம்ம page setup பண்றது. So அந்த மாதிரி லைனா தான் நான் கொடுத்திருக்கேன். Next பாத்தீங்க அப்படின்னா fifth one move command. இது எல்லாமே பாத்தீங்கன்னா modify toolsல வரக்கூடியது. Move, copy, rotate, scale, mirror. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா modify toolல வரும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா move-க்கு M enter கொடுத்தீங்கனா போதும் உங்களுக்கு move command enable ஆயிடும். அதே போல தான் உங்களுக்கு copy, rotate, scale, mirror. Okay, wow. So copy ke pathinga appadina CO enter. Okay, ingla? So adum ungalku enable aidum. Next pathom appadina rotate. Rotate ku pathom appadina RO. So idhula vandu pathinga appadina copy rotate ore maari da irukum CO RO. Okay, ingla? So AutoCAD la RO enter kuduthinga appadina ungalku rotate command enable aidum. Next pathom appadina ungalku scale command. So scale command pathina ungalku nerey edathila use aagum ena namba vandu sila templates indha maadhiri namba import pannumbodhu namba scale command use pandra maadhiri irukum. So sc kuduthinga appadina ungalku scale command vandrum. So sc enter kuduthinga appadina ungalku enable aidum. Okay, va? So idhula vandu pathinga appadina nammalku move, copy, rotate, scale, mirror. So indha anju idhukume pathinga appadina ore process da. Adhaavad move kuduthinga appadinalume command enable aanakapram அந்த ஆப்ஜெக்ட்ட செலக்ட் பண்ணி மூவ் பண்ணனும். காப்பி அப்படினாலுமே எந்த ஆப்ஜெக்ட் நம்ம செலக்ட் பண்றோமோ அதை கொடுத்து செலக்ட் அதாவது அந்த process வந்து உங்களுக்கு ஒண்ணாவே தான் இருக்கும். ஓகேவா? சோ அடுத்து பாத்தீங்க அப்படினா mirror. சோ mirror னு எடுத்துட்டோம் அப்படினா நமக்கு பிளான்ல எந்த இடத்துல யூஸ் ஆகும்னு கேட்டிங்கனா இப்போ நம்ம door யூஸ் பண்றோம், window இந்த மாதிரிலாம் draw பண்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி draw பண்ணும்போது நம்ம எல்லா இதுக்குமே நம்ம ஒவ்வொன்னு கிரியேட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம ஒரு டோர் கிரியேட் பண்ணாலே நிறைய டோர்ஸ் நம்ம mirror பண்ணிக்கலாம் இல்ல அப்படினா காப்பி பண்ணிக்கலாம். சோ இப்போ mirror னு எடுத்துக்கிட்டீங்க அப்படினா உங்களுக்கு ரெண்டு ரூம் பக்கத்துலயே இருக்கு அப்படினா இந்த இடத்துல ஒரு டோர் அதுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஒரு டோர் வருதுனா நீங்க அதை வந்து mirror பண்ணிக்கிட்டீங்க அப்படினா உங்களுக்கு சிம்பிளா வேலை முடிஞ்சிரும். இப்போ mirror க்கு பாத்தீங்க அப்படினா M ஐ enter கொடுத்தீங்க அப்படினா உங்களுக்கு mirror option enable ஆயிடும். அடுத்து பாத்தீங்க அப்படினா hatch. சோ hatch பாத்தீங்க அப்படினா ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஒரு ஆப்ஜெக்ட்ட வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்றீங்க அப்படினா உங்களுக்கு ஹேட்ச் உம் லேயர் ப்ராப்பர்ட்டீஸ் தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஹேட்ச் னு எடுத்துக்கிட்டீங்க அப்படினா இப்போ வால் இருக்கும், விண்டோ, டோர் இது எல்லாமே இருக்கும்போது நமக்கு அந்த வால்லயே தான் நம்ம டோர், விண்டோ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த வால் வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டணும். சோ அதுக்கு வந்து நம்ம சம் ஹேட்சஸ் கொடுத்தோம் அப்படினா நமக்கு அது வந்து டிஃபர் ஆகி காட்டும்.
ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஹேட்சே ரெண்டு மூணு இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும் போது நம்ம நெக்ஸ்ட் ஆப்ஷன் எதுக்கு போகிறோம் அப்படின்னா லேயர் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு போவோம். ஓகேங்களா? ஸோ ஹேட்ச்க்கு பார்த்தீங்கன்னா ஹச். ஸோ இப்போ ஹச் கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேட்ச் ஆப்ஷன் எனேபிள் ஆகிடும். ஓகேவா? ஸோ பிக் இன்டர்னல் பாயிண்ட்டுன்னு காட்டுது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து எந்த ஆப்ஜெக்டில் எந்த ஒரு க்ளோஸ்டு லூப்பில் கொடுக்கணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பார்த்தீங்கன்னா சாலிட் ஆங்கிள் இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதில் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கேயும் டவுன் ஏரோ கிளிக் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த க்ளோஸ்டு லூப்புக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேட்ச் ஆப்ஷன் ஒர்க் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேயர் ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ லேயர் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து ஹேட்ச் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிலே கலர் டிஃப்ரென்ஸும் இருக்கும். பட் லேயர் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹேட்சும் கொடுத்து லேயர் ப்ராப்பர்ட்டிஸும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேட்ச் கொடுக்காம லேயர் ப்ராப்பர்ட்டிஸ்லேயே நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டலாம் பை கலர். ஓகேவா? இப்போ டோருக்கு ஒரு கலர், விண்டோக்கு ஒரு கலர், அதுக்கப்புறம் வால் ஒரு கலர், அதுக்கப்புறம் உள்ள டெக்ஸ்ட்டு கொடுக்குறோம் இல்லையா, டெக்ஸ்ட் எல்லாமே ஒரு கலர். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டைமென்ஷன் கொடுப்போம், ஒவ்வொன்றும் என்ன லென்த்து என்ன வித்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமுக்கு கொடுப்போம் இல்லையா. ஸோ அதுக்கு ஒரு கலர் கொடுத்து நம்ம லேயர் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட்கட் கீ வந்து எல்ஏ. ஓகேவா? ஸோ எல்ஏன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லேயர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லேயர் ப்ராப்பர்ட்டிஸ் மேனேஜர் அப்படிங்கிற பாக்ஸ் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம் டெக்ஸ்ட். ஓகேவா? ஸோ எம் டெக்ஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டிலைன் டெக்ஸ்ட்டு தான் நம்ம எம் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஆட்டோகேடில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எம் என்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க டி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எம் டெக்ஸ்ட் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே வந்துடும். ஸோ டி என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டிலைன் டெக்ஸ்ட்டு உங்களுக்கு எனேபிள் ஆகிடும். அதாவது ஸ்பெசிஃபை ஃபஸ்ட் கார்னர் செகண்ட் கார்னர் கொடுத்து பண்ணுவோம் இல்லையா, அது உங்களுக்கு எனேபிள் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டைமென்ஷன். ஸோ டைமென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா டிஐ. ஓகேவா? ஸோ ஒரு லைனை நம்ம மெஷர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ அதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா டிஐ. ஓகேங்களா? ஸோ டிஐ கொடுத்தீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ டிஐ என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, லீனியர் அலைன்டு இந்த மாதிரி கிடையாது. நம்மளுக்கு ஒரு அது எப்படி சொல்ற அந்த டெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு விசிபிள் ஆகாது, ஜஸ்ட் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இது வந்து ஒரு 10 கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல நான் வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னா டிஐ கொடுத்துட்டு நம்ம டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு இந்த லைன்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம அதை வந்து விசிபிள் பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்ம செக்கிங்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்கு. ஸோ பிளாக் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோன்னா டோர் விண்டோவில் க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அந்த இடத்துல நம்ம டோர் அப்படிங்கும் போது என்ன பண்ணுவோன்னா சின்ன சின்ன லைனாக நம்ம பண்ணுவோம்ல, இந்த மாதிரி கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மூணு இதையும் நம்ம பிளாக் பண்ணுறது தான், லைக் குரூப் மாதிரி. ஸோ பிளாக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா பி என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக் அப்படிங்கிற பிளாக் டெஃபினேஷன் அப்படிங்கிற பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இதில் நம்மளுக்கு ப்ராசஸ் ஆல்ரெடி தெரியும், நேம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் கன்வெர்ட் டு பிளாக் கொடுத்து ஓகே கொடுத்தோம்னா நம்மளுக்கு பிளாக் கிரியேட் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம் வியூ. அதாவது எம் வியூ அப்படின்னா எம்பின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த லேஅவுட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல யூஸ் ஆகுறது. அதாவது நம்ம பேஜ் செட்டப்லாம் பண்ணக்கப்புறம் இந்த அவுட்டர் லேஅவுட் இருக்கு இல்லையா, இதை கொடுத்துட்டு அதை டெலிட் பண்ணிவிட்டு நம்ம எம் வியூ அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம எந்த சைஸில் சீட் செட் பண்ணியிருக்கோமோ A4 A3 அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிக்கிறதுக்கு தான் எம் வியூ யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா எம்வி. ஓகேங்களா? எம்வி கொடுத்து என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம் வியூ அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிள் ஆகிடும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கலாம். பட் இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது சிவில் முடிச்சுட்டு நீங்கள் வந்து பிளான் போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இதை சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு 15 ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம், அதுக்கான ஷார்ட்கட் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு சாஃப்ட்வேர் எடுத்துக்கிட்டாலும் ஃபஸ்ட்டு ஷார்ட்கட் நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம எல்லா ஆப்ஷனுக்குமே ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால தான் உங்களுக்கு பிளான் போடுறதுக்கு மட்டும் தேவையான ஆப்ஷன்ஸ்க்கு நான் வந்து ஷார்ட்கட் கொடுத்துருக்கேன். ஓகேவா?
ஸோ இது கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு 15 மட்டும் நீங்கள் மெமரியில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதை வந்து ரிப்பீட்டடாக படித்து கூட மெமரியில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மெமரியில் வைக்கிறதுக்கு அதே போல் நீங்கள் பிளான் போடும்போது 4 லைன் போட்டாலும் சரி, அந்த 4 லைனுக்கும் எல் அப்படிங்கிற ஷார்ட்கட் கொடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லா கமெண்ட்டுக்குமே ஒரே ஒரு இன்னொரு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்கட் கீன் பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் வந்து லைன் கமெண்ட் யூஸ் பண்ணுறீங்க ஓகேவா. ஸோ லைன் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எஸ்கேப் கொடுத்துட்றீங்க ஓகேங்களா. ஸோ எஸ்கேப் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் லைன் கமெண்டே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல் என்டர் கொடுக்க தேவையில்லை ஓகேவா. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, டைரெக்டாக என்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லைன் கமெண்ட் எனேபிள் ஆகும். அதாவது இது லைனுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆப்ஷன் நீங்கள் ஆட்டோகேட்ல யூஸ் பண்ணாலும் சரி, அது வந்து சர்க்கிளாக கூட இருக்கலாம். இப்போ சர்க்கிளுக்கு எஸ்ஐ கொடுத்து என்டர் கொடுக்குறேன். ஸோ சர்க்கிள் யூஸ் பண்ணிவிட்டு எகன் எனக்கு சர்க்கிள் வேணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கிள் அப்படிங்கிற கமெண்ட் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகிடும் ஓகேவா. நீங்கள் எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாமா, ட்ரா டூலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எடிட்டிங் டூல்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எம் என்டர் கொடுக்குறேன், இந்த ஆப்ஜெக்டை மூவ் பண்ணி வச்சிடுறேன் ஓகேங்களா. ஸோ மூவ் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் நான் வந்து மறுபடியும் மூவ் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் ஒரு என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவ் கமெண்ட் எனேபிள் ஆகிடும் ஓகேங்களா. ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அதாவது ஏதாவது ஷார்ட்கட் கீ டவுட் இருக்குது, இதை யூஸ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே. ஸோ வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.